ரெக்கார்ட் இங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகே நானும் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டாப் பண்ணிட்டு மினிசோடா பிளிஸர்ட். சரி நம்ம என்ன மினசோட்டா டீமுக்காக ஆடுறோமா? ஒன்லி ஃபார் ஜான். இல்லை நீ வீடியோ பாரு, நல்லா இருக்கும்டா. ஜான் பார்த்தோமியூ. ஹாய் படி. அன்டியாடா ரெக்கார்ட் ஆகி இருக்குடா. ரெண்டுமே ரெக்கார்ட் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஓகே டேய் ஆரம்பிக்க போதா? கரெக்டா 12 செகண்ட் இருக்கு. ஓகே 3 பேர். மணிபாரதி ரெடியா இருக்கல? ரெடிடா. ஓகே பக்கா. மகேஷ் ஸ்டார்ட் 2 1 ஸ்டார்ட். ஒயிட் பிளாக்டா. பிளாக் அகைன்ஸ்ட் 1801. ஸ்டார்ட் பண்ணி அப்படியே பாக்குறேன் எங்க இருக்குன்னு. மிஸ்டர் கிங்ஸ் ஸ்டேல்மேட் ஆகும் பேரு. மணிபாரதி D4 நைட் ஆஃப் 6. மணிபாரதி ஓகே. பேரை பாரு, வேணி வீதி விசி 1 2 3 4 5. அது வந்து லாட்டின் வார்த்தைடா. அது லாட்டினா? வேடி வேணி வீசி. ஆமா டேய் லாட்டின்ல தெரிஞ்சு வச்சிருக்க. சும்மா ஒரு பாப்புலர் பிளேஸ் அவ்வளவுதான். ஓகே வேணி வீடி விசி 1 2 3 4. நாட் பேட். டேய் உனக்கு ஷெர்லாக்டா பாறா. என்ன ஷெர்லாக்காமே? ஆமா அவனுக்கு ஷெர்லாக். ஆமா நண்டா என்னடா ஆடுறான்? கேட்லாண்ட் மாதிரி ஆடுறான். சரி பாப்போம். ஆமா மணிபாரதி நிலைமை. மணிபாரதி என்ன சிசிலியனா? டேய் சாரி என்னடா அது பேரு? லண்டன் சிஸ்டம். என்ஜாய் மை கேம். சரி அடிச்சிடலாமா வேணாமா? நைட் D7 C5 B6 பிஷப் D7 ஆடலாமா? என்ன ஆடுவான்னு தெரியலையே. கிங்ஸ் இதானே? சுமாராதான் விளாடுறோம். ஆடுறா ஏதாச்சும். டேய் மணிபாரதி, டேய் 2 பேர் கேம்ல ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சுன்னா சொல்லு. ஓகேவா பாக்குறதுக்கு? ஓகேடா ஷூர். என்னடா ஆடலாம் என்ன பாக்குறதுக்கு? பிசிக்ஸ் ஆடுவோம் பாப்பேன். நான் என்ஜாய்டா. பெர்பெச்சுவல் ஸ்டேல்மேட் பாடுறா. பேர்லாம் எங்க இருந்தா கண்டுபிடிக்காங்க? நம்ம எல்லாம் பேர் தான் யோசிக்க கூட டைம் என்ன தேச்சனை போடுங்க. அடே மணிபாரதி இந்த சைடு மேல ஏறி போய் நிக்கிறானே. இல்லடா டேய் பானை விட்டண்டா. நீ வேற தேவையில்லாத வேலை அது. பரவாயில்ல இப்படியும் ஸ்டைலிஷ் தமிழச்சி. கேவலம் ஒரு நிலைமையில நின்றுட்டு இருக்கேன். என்ன நிலைமைன்னே தெரியல. basics on like D7 ஆடிட்டு 97. நான் என்ன யோசிச்சுட்டு இருக்கேன்? போக தானே C5 ஆட வேண்டியதானே? என்ன பிரச்சனை? இல்ல நைட் D7 ஆடிட்டு C5 ஆடு. ஓகே not bad. F4 ஆடுறானேன்னு பார்க்கணும். அப்படியா? அது ஹாப்பி F4 ஆடுவான். வாவ் 2 knight versus 2 bishops. எது பெருசு நினைக்கிறடா?
யாருடா? ஏன் மேட்ச்டா 2 knight versus 2 bishop takes okay, let's go here. Wow, hit it on a check. I can take. Oh, knight is there. I'll take the knight. F4 ஆடிட்டான்டா. ஏங்குள்ளது ஒரு மாதிரியா இருக்குது. லெட்ஸ் டோன் நோ. F4க்கு வந்து knight e4 knight e4 pawn e4 queen c2 knight இது g4 இருக்கு. knight e4 knight e4 queen g7 knight e4 knight e4 pawn e4 queen c2 check knight f6 g4 check g4 ஆனா இந்த பான் போயிடும். ஸோ 3 g4 ஓட இடத்துல ப்ரிப்பேர் பண்ணி எல்லாமே c5 பிரேக் பண்ணணும். ஏன் மேட்சிங் அருமையா போய்கிட்டு இருக்கு. c5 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 d5 bishop c5 check then knight நினைக்கிறேன் c5 ஆடுவோம். ரெண்டு பான் ஈஸியா கிடைச்சிச்சு வெற்றிகரமாக. டேய் உங்களுக்கு எல்லாம் ஈஸியா இருக்காடா மேட்ச்? ஏன் மேட்ச் ஈஸியா இருக்கு. பாவி போய் ரெண்டு பானை ஃப்ரீயா கொடுத்துட்டான். எனக்கு இது தப்பே பா. இப்ப எல்லாம் ஆடு உனக்கா? ஏய் உனக்கு ஆடுறான். உனக்குலாம் அதெல்லாம் அசால்ட்டுடா. நீ எல்லாம் அப்படி பேசவே கூடாதுடா. சும்மா இருடா நல்லா ஆடுறான்டா. எங்கடா இருக்கேன் மணி பாரதி? 180 உன்னோட 100 பாயிண்ட் கம்மி அவன் அடிக்க. ஓகே தான்டா. டே கேன்சல் பண்ண கரெக்டா வரும். மணி பாரதி இல்லடா இப்ப நான் 94 pawn e4 queen c2 knight f6 g4 னா knight h இப்பெல்லாம் வேமா பேசினா எனக்கு புரியாது. என்ன உன்னோட மூவா? நைட் டேக்ஸ். எனக்கு அவனோட c5 நைட் இருக்குல்ல c3 நைட் அது காணாம போனா எனக்கு அவ்வளவுதான். அது போனா நான் பெட்டர். ஆனா அதை நான் எப்படி காணாம போக வைக்கிறது? இடையில உன்னோட b7 பிஷப்பும் நிக்கும். ரூக் b8 பிளேயர் அவன் ஆட்டும்டா. ரூக் b8 ஆடு. அவன் மெதுவா ஆட்டும். இல்லடா நான் இப்ப தாக்கணும்டா உள்ள. சரி ஓகே பாரு என் மேட்ச் இங்க போயிட்டானா. இல்ல இப்போ நான் cd queen d ஆனானா cd queen d bishop d4 ஓகே அப்பதான் பெஸ்ட் நினைக்கிறேன். வேற வழியே இல்லை எனக்கு. ஆனா இப்ப நான் cd queen d ஆனானா என்னோட c பாப்போம். குயின் ஆட மாட்டான். இப்ப என்ன அப்படின்னு பெருசா தெரியல. அவனோட த்ரெட் என்னன்னா இந்த பான் அடிக்க போறான். உன்னோட d5 பான் அடிப்பான். டேக்ஸ் உனக்கு 2 2 3 ஓகே தான்டா. பாத்துக்கோ. என் ஆளுன்னு யோசிச்சுட்டு இருக்கான். எனக்கு நம்ம இந்த மேட்ச் வின் பண்ணிடுவேன்னு நம்பிக்கை இருக்கு. அடிச்சானா செக். எனக்கு e4 ஓட கண்ட்ரோல் வேணும். சோ நான் பிஷப் b4 அதான் எனக்கு தெரிஞ்சு இது பெட்டர் நினைக்கிறேன். பிஷப் c3 பிஷப் c3 knight c3 pawn c3 பிஷப் c3 knight e4 பிஷப் e4 pawn e4 பெட்டர். பொசிஷன் பெட்டர் தான். இதுக்கப்புறம் நான் கன்வெர்ட் பண்றதுல தான் இருக்கு. பிளாக் லைக் ஸ்லைட்லி பெட்டர். இதுல கன்வெர்ட் பண்றதுல தான் இருக்கு. ஏன்னா அவனோட e4 ஸ்கொயர் வீக்னால நான் c3 நைட் எலிமினேட் பண்ண உடனே அது நல்லாதான் போச்சு. ஆக்சுவலி இது தப்புன்னு நினைக்கிறேன். இது பயங்கரமான தப்பு. என்னடா இவன் திடீர்னு அங்க திடீர்னு அவனோட பொசிஷன் நல்லா இருக்குடா. செக்மேட் ஆயிரம் போறேன்டா. என்ன இப்படி ஆட்டான்? உனக்கு இது இருக்கோ? அவ்வளவா ஒரு குரூப் e8 இருக்கு. பரவாயில்ல. நான் அடிச்சிருக்கேன் நினைக்கிறேன். தப்பு பண்ணிட்டேன். நான் அடிச்சிருக்கேன்டா. பிஷப் c3 மேட்சே பார்க்கறேன். சரி டென்ஷன் ஆகாத. செக்மேட் வின் பண்ணிட்டேன்டா. டேய் ஃபர்ஸ்ட் மேட்ச்
செகண்ட் சூப்பர் மேட்ச் இல்லடா சூப்பர் அவனுக்கு போட்டாங்கடா அவனுக்கு போட்டாங்க பிஷப் அஞ்சு. B4 இருக்குடா, அது விட்டுருக்கவே கூடாதுடா. அக்செப்ட் டிராவா? டிராலாம் கிடையாதுப்பா. என்னடா மேட்ச் ஆரம்பிக்கிறோடய டிரா கேட்குறான் ராஸ்கல். வேண்டாம் அவனுக்கு. ஏன் இப்போ என்ன பண்ணிடுவாங்கிற உன் பொசிஷனு? இல்ல அவன் பிஷப் B4 ஒரு டெம்போ நான் தேவலாம் கொடுத்துட்டேன்டா அவனுக்கு. பிஷப் B4ஆ? தேவையில்லாத ஒரு டெம்போ அது அவனுக்கு. அதனால இப்போ உனக்கு என்ன லாஸ்? அதனால நான் ரூக் தேவையில்லாம நான் ரூக் அங்க நான் ஒரு வாட்டி நான் நகர்த்திட்டேன்னு வச்சுக்கோங்க E8க்கு, திருப்பி நான் வேற ஏதாவது மூவ் பண்ணி திருப்பி வேற ஏதாவது ஒரு பொசிஷனை மூவ் பண்ண தேவையில்லாம ஒரு டெம்போ லாஸ். இதே நான் நைட் நான் உடனே அந்த பிஷப் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் நைட் ஆடுன்னு வச்சுக்கோ. இப்போ வந்து ஓகே ஓகே புரியுது புரியுது புரியுது. அது அடிச்சிட்டு இங்க வச்சிருந்தேன்னா சந்தோஷமா. எவ்வளோ வருத்தப்படுறான், எவ்வளோ வருத்தப்படுறான். இப்ப ஏன்டா அடிச்ச? ரூக்கு மூவ் பண்ணி இருக்க வேண்டியதானே? அது செத்து போன பிஷப், அது அத போய் அடிக்கிறான். இல்ல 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 இப்போ அது பிஷப் B4 லைன்ல வந்துச்சுன்னா அது பவர்ஃபுல்லான பிஷப் தான் அது. உடனே இப்ப நான் உடனே நான் நைட் E4 ஆட வேணாம் எனக்கு தெரிஞ்சு. டேய் இவன் கரெக்டா ஆடுறான்டா. எங்க இருந்து கத்துக்கிட்டான்னு தெரியலடா லைனை. யாரு? ஃபர்ஸ்ட் மேட்ச் வின் பண்ணிட்டேன் சரியா. செகண்ட் மேட்ச் வந்துட்டு அவன் கேட்டோடனே நான் வந்துட்டு செகண்ட் மேட்ச் ஆரம்பிச்சோடனே டிரா கேட்டான்டா, கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். கரெக்டா ஆடிட்டு இருக்கான் எல்லா மூவும். வாவ் அவனுக்கு குயின் C2 இருக்கு அகைன். நான் தப்பு தப்பா ஆடுறேன்டா நானு. நான் சொல்லியா குயின் C2 ஆட்டாம பத்தியா? ஷிட். D4 வீக்கா இருக்கு, எப்படி நான் அட்டாக் பண்ணாங்க? பிஷப் இந்த லைன்ல தூக்கிடவா? பிஷப் இந்த லைன்ல தூக்குனா என்ன ஆகும்? ரூக் E1 ஆடுவான், அப்புறம் டேக்ஸ் இல்ல தூக்குனா வேஸ்ட். பிஷப் இந்த லைன் உள்ள வரான்டா. ஓகே ஏன் மேட்ச் சரி நைட் E4 ஆடுவோம். நைட் E4 ஆனா அவனுக்கு கண்ட்ரோல் போகுது. ஷிட். குயின் E7 வேஸ்ட். குயின் E6 C6 டேக்ஸ். என்ன பண்ணலாம்? சரி வாவ்டா. ஏன் ராக் சாலிட் வெர்சஸ் என்ன பண்ண போறான்? அங்க டி போறானா? கோ அஹெட். மணிபாரதி என்ன செடி வைக்கிறது? ஆடே இன்கிரிமெண்ட் இருக்குல்ல? ஆமா 2 செகண்ட் இன்கிரிமெண்ட். நான் பிஷப் A8 ஆடி இருக்கேன். என்ன ஆடுறான்னு பாக்கிறதுக்கு. ஏன்னா இப்ப ஏன் தெரியுமா, இப்ப நான் வந்து நைட் E4 ஆடுனேன்னு வச்சுக்கோ. E4 BE4 நினைச்சிட்டு தான் ஆடுவாங்க. ஆக்சுவலி இது பரவாயில்ல எனக்கு. மாட்டிக்கிட்டான்னு நினைக்கிறேன்டா. டேக்ஸ் எல்லாத்தையும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி விட்டுருவியா? நைட் E4 ஆடுறா, அப்பதான் உன் பிஷப் வெளில வரும். அல்லது பிஷப் பிடிச்சு எனக்கு A7 போதே. இங்க வேற டேய் எல்லாத்தையும்
சொல்றானா தெரியாத மாதிரி நடிக்கிறானா? குயின் D8னா ரூக் C8 இருக்கு. D7னா வேஸ்ட். சரி பாப்போம். என்ன செய்ய போகிறான் என்று தெரியவில்லை. யாரு? ஓ இங்க செக்கு அரைச்சிருவானா எப்படி? நீ செகண்ட் மேட்ச் ஆரம்பிச்சியாடா? அடிச்ச செக்மேட் எனக்கு. ஷிட்டுடாடே ஒழுங்கா ஆடிட்டு இருந்த மேட்ச் என்ன பண்ணி வச்சிட்டேன். மேட்ச் தோத்தாலும் தோத்துருவான்டா. ஒரு பான் டவுன்டா. ஒரு பானுக்கெல்லாம் பயப்படாதடா நீ. இல்லடா அவனோட என்னோட சி ஃபைல் கண்ட்ரோல் அவன் எடுத்துருவான்னு சொல்லிட்டு அவனோட பானை கொடுத்துட்டேன்டா. குயின் C8 ஆடுறதுக்கு. ஏன்னா சி ஃபைல் கண்ட்ரோல் எனக்கு வேணும்னு. ஷிட். Here takes போச்சா. ஏய் உனக்கு டைம் கம்மியா இருக்குடா கிங்ஸ் கார்ட். ரூக் வந்துச்சுன்னா செக் வைக்க போகிறான். செக் ஹியர் குயின். இந்த மேட்ச் நான் தோத்துட்டேன்டா. ஏன்டா 2 பானை பண்ண? நீ இன்னும் முத மேட்ச் ஆடிட்டு இருக்க. மினிஸோட 5 பாயிண்ட் எடுத்துட்டாங்கடா அதுக்குள்ள. அதுல நான் ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்கேன். 16-11. என்னடா சும்மா சும்மா பானை கொடுத்துருக்கான். என்னம்மா இந்த பக்கம் வந்தா இப்படி அடிப்பேன், அந்த பக்கம் போனா அப்படி. Let's talk about அடி வாங்குறதுக்குன்னே செஞ்சு அனுப்பிச்சிருக்காங்க. Let's talk about sex. Oh my god. வாவ்டா. எப்படியோ தப்பிச்சு எப்படியோ வந்துட்டேன். takes check still there is a trouble. கிங்ஸ் டேய் டைம்டா மணி பாருச்சு. பேர் என்ன மகேஷ். பாத்துக்கிறேன். நாட் பேட். ஈக்குவலா தானே இருக்குது. டிரா வாட்ச் பண்ண பாரு. தோத்துறாத டைம்ல. இப்பதான்டா ஈக்குவல் ஆச்சு.
ஐயோ உள்ள வர போறானா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, உள்ள வந்தா அவனால எதுவும் பண்ண முடியாது. ரூக் இருக்கேடா. பாவி டைம் கம்மி ஆயிடுச்சுடா டேய். அந்த அவனோட லைட் ஸ்கொயர் பிஷை மட்டும் எப்படியாச்சும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடு. இந்த வரேன். ஏய் ஷிட்ரா, நான் ஒரு டார்ச்சர் பண்ணா சார். கேவலம். மணிபாரதி என்ன பண்ணிட்டு இருக்கான்? ஏய் அழகா ஒரு பீஸ் எடுத்து மணிபாரதி கொடுத்துட்டேன் திரும்ப. நீ கரெக்டா லான்ச் பண்ணணும் அட்டாக்க. ஒரு ஸ்டெப். ஏய் மணிபாரதி பானை புஷ் பண்றா, அடிச்சான்னா ஃபோர்க்டா. என்னடா? ஏய் சமடா கெத்து காட்டுறடா நீ. This is what I was looking for. அடிக்க மாட்டீங்கன்னா என்னடா டேய், உள்ள போ செக் கொடு. குயின் உள்ள போடா. குயின் D2 போடா, செக்டா. ஓகே அந்த சைடு ரூக் வருது. ஏய் ரூக் வேற இருக்கு. ரூக் வேற இருக்கான். ஏய் சம்மடா. எங்கிட்டு போனாலும் இப்ப செக் வச்சிரு அடுத்து. ரூக் செக் கொடு. சரி இங்கிட்டு போவான். குயின் செக் வருமா இல்லையா? ஏய் இங்கிட்டு வந்தா என்னடா பண்றது? நைட் செக் போட்டா ரூக் அடிச்சு போயிடுவானே. இல்ல ஒரு ரூக் வச்சுமா இந்த ரூக் எடுத்துட்டு வரலாம். அடுத்த மூவ்மெண்ட் ஆக்கிடலான்ற நம்பிக்கையில. பாரு கொஞ்சம் யோசி. என் மேட்ச் போறேன்னு. ஏய் 12 செகண்ட் தான்டா இருக்கு, யோசிக்கிறதுக்கு டைம் இல்லடா. எங்கடா இருக்கு மணி? ஓகே 100 ரூக் வச்சிருக்கியா? ஓகே செக் மேட் ரெட்டா போ. நைட் செக் வச்சாலே மேட்டா? இல்ல மேட் இல்ல. ஆக்சுவலா நீ ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவனை வச்சு இப்போ அவனுக்கு எதுவும் மூவ்மே கிடையாது. ஏய் கரெக்டா. இப்போ ரூக் அங்க, கிங் இங்க தான் வரணும். குயின் வச்சா குயின் தோத்துட்டியா? அடிச்சான். அடிச்சுட்டு நைட் செக் கொடு. ரூக் வர்றா. நைட் ரூக் ஏய் சூப்பர்டா டேய். என்னடா யோசிச்சிருக்க? ரூக் அடி. குயின் வச்சு அடிப்பானா திரும்ப 4 கொடு செக். எனக்கு 2 செகண்ட் தான்டா இருக்குனா. ப்ரீ மூவ் பண்ணு. செக் மீட்ரா. ஓகே செக் மீட் கிடையாது. கரெக்ட் தான். அந்த நைட் உள்ள நிக்குதான். வா நைட் செக் தான் நீ கொடுக்கணும். நைட் வச்சு தான் எப்படியே செக் கொடுக்கணும் அங்க. நடி அந்த பானடி போடுறா. அந்த பான் நைட் சட்றா. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க? 2 செகண்ட் இருக்கு. திரும்ப இந்த வழியா மேல செக். மேல விடு செக் கொடு. அவனை வெளில போடுறான் பாரு. ஜெயிக்க வேண்டிய மேட்ச் அழகா எல்லா பானை அது இதுன்னு வரிசையா வச்சு சொல்றான். எல்லாம் வச்சு சொல்றான். மகேஷ் இருக்கல. மணிபாரதி கட் ஆயிட்டானா? ஐயோ வேற 3 பான் வச்சிருக்கானே. டேய் மகேஷ், மணிபாரதி கட் ஆயிட்டாங்க. அவனுக்கு கால் பண்றேன். பானை ஃப்ரீயா தரான். இல்லையா? And shit, unnecessary.
D6 வீக் ஆயிடும். வரலாமா? பூஸ்ட் வரும். நைட்டு கடைசியில மாட்டிக்குது. அவனு ஃப்ரீயா இல்லையா? Pawn takes, queen takes, rook takes, knight takes, knight c4, knight f7, knight c3, knight 7. கடைசியில நைட்டு மாட்டிக்குதுன்னு நினைக்கிறேன். வெளியே வர முடியாது. டேய் மணிபாரதி, உனக்கு செகண்ட் மேட்ச் ஆரம்பிச்சிருச்சா? ஆரம்பிச்சிச்சுடா. ஆ ஆரம்பிச்சிச்சுடா. லூசு மாதிரி விளாட்றான். டேய் ட்ரான் எண்ட் கேமை வேஸ்டா இது பண்ணிட்டேன்டா. மேட் ஆயிட்டான்டா. ஏய் ஒரே நிமிஷம் போட பாரு. மேட்டு தானே அது. ஏய் மேட் ஆயிட்டான். ட்ரா தானா?
லா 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 லா. ஏய் என்னடா எண்டிங்கா? ட்ரா தானடா அது? ட்ரா தானே அது? ஏன்டா இன்னும் ஆடிட்டு இருக்கான்? அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஸ்டேல்மேட்ரா. என் மேட்ச் ட்ராடா. சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பர்ரா. மணிபாரதி வின்னா. வின்னு. பாருடா எப்படி செக்மேட் கொடுத்துருக்கான்னு. மாஸ்டர் அவனங்க அவன் பேர் எங்க? மிஸ்டர் கிங்ஸ் கார்டு. எப்படா செக்மேட் கொடுத்தேன் எங்கடா அவனை மணிபாரதி? அவன் பார்க்காம வச்சிட்டான். கிங்ஸ் கார்டு அவன் பார்க்கலையா அத? அட்டாக் பண்ண போயிட்டானே இங்க வச்சு. ஆமாம். குயின் ஓ 4க்கு நினைச்சு போனா செக்மேட். ஏய் இவனுக்கு நல்ல அட்வான்டேஜஸ் இருக்குடா. அடப்பாவி சொல்கிறதுக்குள்ள ஏதோ ஒரு மூவ் வச்சான் அவனுக்கு போட்டாங்க. வின் பண்ணுவானா மகேஷ்? மகேஷ் என்ன நினைக்கிற? டேய் இப்போ நான் பிஷப் b6 ஏன் ஆடக்கூடாதுன்னு சொல்லுங்க. ஏன் நான் a3 ஆடணும்னு சொல்லுங்க பாப்போம். பிஷப் இரா யோசிக்கிற. பிஷப் b6 ஆடாம a3. ஏன் பிஷப் b6 ஆனா ஒரு பான் கிடைக்குதுல எனக்கு. ஓகே ஆமா பான் கிடைக்குது. ஆமா ஆமா. ஏய் ஆனா எடுத்துட்டு பின்னாடி வரப்ப அது பிரச்சனை வருமா? இல்ல ரூக்க பிஷப் b6 ஆனா குவீன் b4 இருக்கு அவனுக்கு. டபுள் பீஸ்க்கு. அடுத்து b3 ஆடு. என்ன பிரச்சனை? இப்பயும் அதே த்ரெட் தான் இருக்கு புரியுதா? இல்லடா இப்ப நீ ஆட நீ உன் பிரச்சனை என்ன? பிஷப் b6 ஆடுனா குயின் b4 ஆடுவானா? அட்டாக்கிங் போத். நீ ரூக் எடு. அவன் இங்க அடிச்சானா திரும்ப அவன் நைட் அடி. ரூக் எடுத்தா அவன் நைட் எடுப்பான். நைட் எடு திரும்ப நைட் எடு. அவனோட நைட் அடி அவன் அடிப்பான். இப்ப எல்லாம் இருக்கு. இப்ப ஒன்னும் பிரச்சனை இல்ல. அவனும் பிரச்சனை இல்ல. ஏன் அப்படி நினைச்சிருந்தா நீ b3 ஆடியும் நைட்டு சேவ் பண்ணிருக்கலாமே. பிஷப்பை நைட் டிஃபெண்ட் பண்ணி மூடிட்டானா? இப்ப ஆடினானா ஆக்சுவலி தான் என் பிளானே. அவன் ஆட வைக்கணும்னா இப்ப நான் திருப்பி உள்ள வந்துடுவேன். நைட் c3 ஆடி இப்ப எனக்கு d5 வீக் ஆயிடுச்சுல. ஓகே ஆமா அது சூப்பர். இப்போ நைட் c7 ஆடவே முடியாது. சோ நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணனும்னா முதல்ல இந்த ரூக்க மார்னிங் ஆடணும். ஏன்னா இப்ப நான் நைட் c3 ஆடுனா அவன் நைட் d7 ஆடிடுவான். நைட் c7 ஓகே. சோ அதனால வந்து நான் ஏன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு ஆடுனா ஆட முடியாதனால? இல்ல அது தேவையில்லாம நான் நைட்ட குடுக்கறனால அந்த d5 வீக்கா தானே இருக்கு. ஓகே ஓகே. இப்போ நைட் கடைசி வரைக்கும் ஓரமா இருக்குமா? இப்ப நான் என்ன ஆடுவேன்னா குயின் திருப்பி அடி. இப்ப நைட் அடிச்சா ஓகே. அடிச்சு ஒரு பான் கிடைக்கும். நைட் c7 ஆடுனானா ஆமா ஆமா அடிக்கும். c5 போய்டும். இது பிஷப் c5. இப்போ என் பிளான் என்னன்னா சிம்பிள். e1 குவீன் d2 அந்த a5 பான் எடுக்கிறது. அவன் b6 ஆட முடியாது. குவீன் c7 ஆட முடியாது. Not bad. Let's see what என்ன பண்றான்னு பாப்போம். மணிபாரதி பாத்துட்டு இருக்கியா?
இப்ப அவன் நைட் இப்ப வந்து அவன் நைட் அவனே பிளாக் பண்ணிட்டானா? ஆமா. இப்ப நான் நைட் C3 ஆடுவேன். எனக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய அட்வான்டேஜ் மாதிரி தெரியலடா. அவன் பொசிஷன் ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. கொஞ்சம் அட்வான்டேஜ் தான். எனக்கு தெரிஞ்ச இல்ல நான் இதை ஃபோர்ஸ் பண்ணி ஆக்சுவலி நீங்க சொன்னது கரெக்ட் தான். முன்னாடி பிஷப் B6 ஆடி இருக்கணும். ஏன்னா நான் இதை கவனிக்கவே இல்லை. அவன் நைட் நான் எடுக்கலாம்னு கவனிக்கவே இல்லை. ஆனா எனக்கு தெரிஞ்சு என்ன பண்ணலாம்? எக்ஸ்சேஞ்ச் பண்ணாத, நைட் மேல போடு. எங்க B5லயா D5லயா? D5ல போடு. அவனோட நைட் எக்ஸ்சேஞ்ச்னா அவனோட 2 பான் முள்ள நிக்கும்ல. அந்த பான் வச்ச அப்புறம் கேம் ஆடலாம். பாத்துக்க. நைட் இப்போதைக்கு எங்கேயுமே போக முடியாதுன்னு பாக்குறேன். இப்போ நீ எக்ஸ்சேஞ்ச் பண்ணான்னு வெச்சுக்கோ, குயின் எச் அடிப்பானா. அடுத்து என்ன பண்ணுவ? நான் நைட் எலிமினேட் பண்ணிர போறேன். நான் நைட் வேணாம். எப்படி பண்ண போற? நைட் எலிமினேட் பண்ண போறேன்னா என்னடா ஏன் அடிக்கிற? உனக்கு இப்ப அவனுக்கு பீஸ் ஏன்டா 2 பிஷப் சாடுறா? ஏன்டா நைட் எல்லாம் எலிமினேட் பண்ணிட்டு இருக்க? ஒன்னும் பிரச்சனை இல்லை. இப்போ ஓகே இப்ப அவனும் அவ்வளவு பெருசுல பிஷப் வேற வச்சிருக்கான். அவனோட நைட் எப்படியும் திரும்ப உள்ள வருவான். சனா அந்த பான் வீக்கா இருக்கும். B6 அட்டாக் பண்ணலாமா? நைட் A4 வச்சா A4 அந்த பான் குயின் போ அங்க வச்சீங்க. அவனோட இது நல்ல இடத்துக்கு கொண்டு வந்துட்டான். இப்ப அவன் மேல வந்து நிக்க போறான். பிஷப்ப கொடுக்க மாட்டே. டபுள் பிஷப் வச்சிருக்கான் தேவையில்லாம. இப்ப அவன் நைட் மேல வரும், இன்னொரு பிஷப் எடுத்துருவான். ஓகே இப்ப நீ அடுத்து உள்ள சேமா இருக்கு பொசிஷன். ஆப்போசிட் பிஷப் அவன் நைட்டும் வரும், நம்மளும் போலாம். சேமா வரும்ல. டபுள் பிஷப் டேய். பிஷப் ஃபேர் வெஸ்ட். அவன் கட் ஆயிட்டானா? இப்போ எண்டிங் தான்டா. தான் பிளான் பண்ணோம். அவன் கட் ஆயிட்டான்டா. ஒரு நிமிஷம் இருடா. நல்லா விளாடுவான். ஹலோ நீ மூவ் பண்ணனா திரும்ப நைட் வச்சிட்டு அந்த பிஷப் எடுத்துருவான். இப்போ நான் குயின் E8 ஆட முடியாது. குயின் E8 நாம அங்க வைப்பான். டபுள் ஆகும். குயின் E8 எப்படி ஆட முடியும்? இப்போ என் பிஷப் விட்டு தான் ஆகணும். ஏய் பாத்துக்கலாம்டா. D2 ஆட வேண்டியதானே? ஏன்டா பிஷப் போகுது? இல்லடா இப்போ எனக்கு ரெண்டே ஸ்கொயர் தான் இருக்கு. சரி E1 ஆடு. சரி E1 போடுங்க. பிஷப் D2 இருக்கு. அடுத்து D1 ஆடு. அவன் அடிச்சதுக்கு அப்புறம் குயின் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு 2 பானை வை. டபுள் பானா இருக்கட்டும். அவன் நைட் உள்ள வர முடியாது. D1 ஆடு. இல்ல செட் ஆகாது. சரி இப்ப நைட் வைப்பான்ல, என்ன பண்ணுவ? இப்போ என்னடா ஒன்றும் பிரச்சனை இல்லையடா. என்னடா பிரச்சனை இப்போ? அடிச்சான். குயின் டேக்லாம். குயின் D8 D2 குயின் D2. நைட் மேலையா? அல்லது குயின் எக்ஸ்சேஞ்ச் கேள்டா.
குயின் ஈட்டு வச்சு குயின் ஈட்டு வச்சு எக்ஸ்சேஞ்ச் கேளு அடிச்சான்னா ஓகே. ஏய் எங்க வைக்க முடியும். இதுவும் ஓகே தான்டா. இப்போ இந்த பான் அடிச்சா என்ன செய்வ? B2 பானை. பிஷப் எடுத்துறேன். குயின் சப்போர்ட்ல இருக்க நைட். ஓ இங்க வச்சிருக்கியா? எக்ஸ்சேஞ்ச் கேளுடா டேய், எக்ஸ்சேஞ்ச் கேளுடா. க்ளோஸ்ட் பொசிஷன் நைட் வச்சு அடிக்கலடா. ரொம்ப தெளிவா ஆடுறான். D1 விட அவன் எக்ஸ்சேஞ்ச் கொடுத்தான்டா அவனும். சரி எக்ஸ்சேஞ்ச் ஆடிட்டு D1 வச்சா கொடுத்தானோ, எக்ஸ்சேஞ்ச் ஆடிட்டு நமக்கு அவனுக்கு அட்வான்டேஜ். டேய் அது யோசிச்சீங்கடா. என்னது? எக்ஸ்சேஞ்ச் ஆன பிறகு யாருக்கு அட்வான்டேஜ்? நமக்கு தான் அட்வான்டேஜ். ஆமா அவன்கிட்ட இருக்க டார்க் ஸ்கொயர் பிஷப். இல்ல அந்த D5 ஸ்கொயர் வீக்கா இருக்குல. அந்த B6 அதான் அந்த B6 இப்படி இருந்தாலும் அட்டாக் பண்ணலாம். சரி அப்ப நேரா போயிட்டு B6 போய் அட்டாக் பண்ணலாம். அதான் நேரா C3 D5 போட்டு அவன் அந்த B6 பிஷப் வச்சு தான் சப்போர்ட் பண்ணியாகணும் கிங் வர வரைக்கும். என்ன எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடலாமா பானை? முடிஞ்ச அளவு எல்லாத்தையும் நீ லைட் ஸ்கொயர்ல வை. அவனை மேல ஏற விடாதடா. அடிச்சானே அடிச்சான். அப்படியே பொசிஷன் க்ளோஸ்ல இருக்கட்டும் சரியா? அவன் அடிக்கட்டும் வேணும்னா. தப்புன்னு நினைக்கிறேன். நைட் C3 ஆடி இருக்கலாம். இல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவனோட கிங்கு உள்ள வராதுடா. இப்போ நீ அவன் அடிச்சு நீ திருப்பி அடிச்சன்னா கிங்குக்கு வர்றது வழி இருக்காது, பிஷப் வர்றது வழி இருக்காது. அவன் ஏதாச்சும் ஒரு பானை கொடுத்தான். நம்ம கிங் எடுத்துட்டு முன்னாடி போகணுமா என்ன? இப்போ தேவையில்லையா? கிங் எடுத்துட்டு போக ஆரம்பிக்கணுமான்னு கேக்குறேன். ஓ முன்னாடி வருவாங்கறியா? நம்ம போகணுமான்னு கேக்குறேன். அவன் வரான் பாருங்க. கிங் கிங் மேல போறியா? நைட்டா இப்ப அவன் மேல வச்ச நினைச்சா F4 ஆடுனா லைட் ஸ்கொயர்ல வேட எல்லாத்தையும் முடிச்சு அந்த அந்த ஹெச் அந்த பாஞ்ச எனக்கு இன்னும் இதா இருக்கு. அவனுக்கு வரது கேப்பே இல்ல கரெக்ட்டா. நம்ம கவலை H4 ஏன்னா இப்ப இத முன்னாடி வச்சான்னு நினைச்சுக்கோ, நீ மேல போனா அது அடிப்பான். உனக்கு செக்கோட வரும். பாத்துக்கலாம். அவன் அடிச்சானே நம்ம திருப்பி கரெக்ட்டா. ஆசமா இருக்கு. இது நைட் அங்கேயே போட்டுக்கோ. போட்டு கிங்க நேரா B5 க்கு எடுத்துட்டு வரணும்னு நினைக்கிறேன். அவனால உள்ளே வர முடியாதுல குயின் சைடுல. குயின் சைடுல அவனால வர முடியாது. குயின் சைடு வர முடியாது. எனக்கு தெரிஞ்சு பிரேக் என்னன்னா F4 ஆடணும் அவன். நான் F5 ஆடனா நான் கிங் F4 ஆடனா நான் கிங் G2 ஆடிறேன் அவ்வளவுதான். ஓகே F4 ஆடனா நீ G4 ஏச்சுடா. இல்ல G4 அடுத்து H4 பான் பண்றாரு. ஓஹோ H4 பான் பண்றதா. சரி பாடிச்சுனா கரெக்ட்டா தப்பானே தெரியல. அவனே அந்த பக்கம் போறான். அப்ப நம்ம இந்த பக்கம் வரலாம். சொல்லவா? அவன் அடிக்க அதெல்லாம் பண்ண அவன் அந்த பக்கம் போய் வேஸ்ட்ரா. அவன் அந்த பக்கம் போறதே வேஸ்ட் கரெக்ட்டா? வேஸ்ட். ஏன்டா கிங் G2? ஓகே ஓ அந்த பான் A4 ஆடிரவா? A4 ஆடு செத்தான். A4 ஆடுறவனால வரவே முடியாதுடா. ஓகே கரெக்ட். அவன் அந்த பானை தள்ளுறது தான் இவ்வளவு கஷ்டப்பட்டானாங்க. டேக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிரலாம்ல பெஸ்ட். பிஷப் பால் எடுத்துருவான். இரு பிஷப்புக்கு மேல தள்ளி வச்சிருமா? அவனும் மேல தள்ளி வச்சிருவான். ஆனா நம்ம அடிக்கலாம். அந்த லைட் ஸ்கொயர்ல தான் இருக்கு. மேல போ ஒரு ஸ்டெப் மேல போ. அவன் தள்ளனா நினைச்சுக்கோ, ஏன் நம்ம அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அவன் தள்ளனா தப்புடா. நைட் ஈஸியா பான் காலி அவ்வளவுதான். நீ உள்ள போடா. லைட் ஸ்கொயர்லயே நடந்து உள்ள போடா. முடிஞ்சுடா. சூப்பர்ரா வலிட்டான். நீ லைட் ஸ்கொயரே நடந்து உள்ள போயிரலாம். உள்ள போ. ஒரு காலி மேட்ச் காலி. E3 அவ்வளவுதான். E3 வரைக்கும் உள்ள வந்து பான் எடுத்துறவா? பான் எடுத்துற அவ்வளவு. ஒண்ணும் இல்ல அவனுக்கு மூவ் இல்ல. அவ்வளவுதான். பான் எல்லாமே லைட் ஸ்கொயர் தானே. அவனுக்கு மூவே இல்ல. எல்லாம் கிங் வர முடியாது. உன் கிங் மட்டும் தான் உள்ள போக முடியும். பழைய இடத்துக்கு வந்துரு. கரெக்ட். திரும்ப அங்கேயே வந்துரு. பிஷப் அட்டாக். பிஷப் அடிச்சறா. ஓகே பிஷப் அடிக்காத. ஓகே இங்க வச்சு அந்த பான்
அந்த பான் போச்சு கடைசி பான். இதுவும் போச்சா? ஐயோ பாவண்டா, இதாண்டா கொடூரம். அவனால எதுவுமே பண்ண முடியாது. செக் கொடுத்து திரும்ப இங்கிட்டு வந்துரு. ரிசைன் பண்ணிட்டான். ஐயோ எதுவுமே செக்கு. அதுக்கடுத்து இங்கிட்டு ஒவ்வொரு சைடா வச்சு எடுக்கலாமேடா. ஏய் செம பொசிஷன் தானா, எல்லாம் லைட் ஸ்கொயர்ல நின்னுட்டு. அவன் ரொம்ப வேஸ்ட் பண்றான். அந்த கிங்ஸ் அவன் குவீன் சைடு போய் கூடாதா? அவனுக்கு அவன் அவன் தள்ளி இருக்கணும், அதுதான் உண்மை. இல்லடா அவன் இதை தள்ளுவான், அவ்வளவுதான். இது உனக்கு புரியுதா? அவனோட பிஷப் D8 வந்து வீக், என்னோட பிஷப் என்னோட நைட் ஆன் D5 விட. வின் பண்ணிட்டேன்டா 45-31. வின் பண்ணிட்டோம். ரெண்டுமே ஜெயிச்சிட்டோமா? வாவுடா, நைஸ் விக்டரி. ஓ மேட்ச் இப்ப கடைசியா முடிஞ்சுச்சு. ரெண்டாவது மேட்சா என்ன இங்க லைவ் ஸ்ட்ரீம்ல பாப்போமா? முடிஞ்சா விக்டரி. இன்னைக்கு நம்ம ஆன ரெண்டு டீமே வின் பண்ணிடுச்சுடா. எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் மூவ் என்ன தெரியுமா என் கேம்ல நான் பார்த்த வரைக்கும்? அவன் நம்ம கடைசி ஒரு பானை மேல தெரியுமா எச் பானை மேல தள்ளலாம் தெரியுமா? ஆமா ஆமா, அதுதான் பெஸ்ட். ஏன்னா அதுக்கப்புறம் அவனுக்கு அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அவனால வர முடியாது. ஆமா, அவன் எக்ஸ்சேஞ்ச் கேட்டான் பத்தியா தேவையில்லாம. எனிவே இல்லடா உனக்கு புரியும், அதாவது அவனோட D8 பிஷப் தண்டம்டா கடைசிக்கு. ஆமா ஆமா, அது வெளியே வர முடியாது. கரெக்ட். ஓகே ஓகே, நைஸ்ரா. நீங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சிங்க ரெண்டு கேமே. நான் 1 வின்னு 1 டிரா. சூப்பர் டூ. மணிபாரி ரெண்டுமே வின்னா? ஆஹா, 1 வின்னு இன்னொன்னு தோத்துட்டான். டைம்ல தோத்துட்டான். போர்ட்ல வின்னிங் பட் டைம்ல தோத்துட்டான். நீ 1 வின் 1 லெஸ்ஸா? மினிசோட வின் பண்ணிடுச்சு. கெத்துடா. இந்த சைடு தானே வரிசையா அடிச்சிருக்காங்கடா. கீழே அடுத்து வரு அவ்வளவு வித்தியாசம் தெரியல. கலந்து தான் இருக்கு. டூட் ஏன் கேம் தான் கடைசியா? இல்ல, உன் மேட்ச் முடிஞ்சு கொஞ்ச நேரத்துல முடிஞ்சு. சோ அந்த லைவ் டெலிகாஸ்ட் போடுறவங்க உன் மேட்ச் போட்டுனாலும் முடிஞ்சிருப்பாங்க. வாய்ப்பு இருக்கு, அதை எடுத்து பார்த்தா தெரியும். சரி நான் ஸ்டாப் பண்றேன். ஓகேவா? ஓகேடா. ஸ்டாப் ரெக்கார்டிங். இங்கே ரெக்கார்டு. பாப்போம், நெக்ஸ்ட் டைம் பாப்போம். ஓகே.